வாழ்க வளமுடன். இறையர்களும் குருவர்களும் என்றென்றும் காப்பாக அமையுமாக. ஓம் சிவ சிவ ஓம். இயற்கை எனும் எளிமகளால் இளமையுடன் இயங்குகிறாள். ஓம் சித்தேஸ்வராய நமக. ஓம் பத்மஜாய வித்மகே ஹேமரூபாய் தீமகி தன்னோ சோம பிரஜோதியார். இயற்கை எனும் எளிமகளால் இளமையுடன் இயங்குகிறாள். குறிஞ்சியோடு முல்லையும் கோடையால் திரிந்து மணலால் நிறைந்து மணல் சார்ந்த இரத்துடன் அமைந்திட்ட பாலை நிலத்திலும் அழகுக்கு குறைவில்லை. அலைபுரண்டு எழிலூட்டும் அலைகடலின் தோற்றம் போல் திரையென மணல் உரண்டு திகைப்பினை ஏற்படுத்தும் வாகை மலர் மலர்ந்திருக்கும் பாலையின் சோலையிலே பேரிச்சை பழுத்திருக்கும் பேரழகும் விரிந்திருக்கும். ஓங்கியே வளர்ந்ததான ஒட்டகமும் பவனிவரும் பாலையின் மணல்வெளியை பார்த்திடவே எழிலாகும். இயற்கை அவள் படைப்பிலே இருப்பதெல்லாம் பேரழகாகும். அலையாடும் திரைகடலும் அணங்கவள் அங்கமாகும். ஆர்வரிக்கும் அலைகடலின் ஆரவார பேரொளிதான் இயற்கையெனும் எழிமகளால் இசைமீட்டும் நாதமாகும். கொண்டவன் அறிந்திடாத கோதையரின் அழகு போல் கண்டவர்கள் அறிந்திடாத கட்டடங்கா மர்மமாக ஆயிரம் கோடி உயிர்களின் ஆழ்நிலை உறைவிடமாய் நீல வண்ண சேலை கட்டி நித்தமித்தம் ஆடி வரும் கற்பனைக்கும் எட்டாத கரைகானா சாகரங்கள் தாங்கி நிற்கும் நீரெல்லாம் தையலவள் கொடையாகும். அழகாலும் இயற்கையின் அற்புதமான படைப்பாகும். வான்மலையின் ஆதாரமாய் வாய்த்ததான ஆழிநீர் வண்ணமிகு பெண்ணழகால் வடிவழகி இயற்கையவள் தந்ததான கொடைகளிலே தலை சிறந்த கொடையாகும். நெய்த நில கடலோரத்தில் நிலைத்திட்ட பட்டினங்கள் இயற்கையை அனுசரித்து இயல்பாகவே அமைந்ததாகும். முத்தோடு பவளங்கள் மூழ்கியை எடுக்கின்ற அலையாடும் பெருங்கடலாம் அகிலத்தின் பெரும்பரப்பை கட்டடங்கா செல்வங்களை கயலாகவே தந்திருக்கும். சந்ததமும் தரையெழுப்பும் சந்தமான ஆழ்கடலை இயற்கையெனும் எழில்மகளால் இணக்கமுடன் நமக்களித்தாள். அண்டத்தின் இயக்கத்திற்கு ஆதாரமாய் அமைந்திட்டு ஐம்பெரும் பூதங்களாம் ஐந்தானதாம் சக்திகளை இளமை பூத்த எழில்மகளால் இயற்கை அவள் இயக்குகிறாள். பூதங்கள் ஐந்துனுள் பூமியாம் நிலத்தின் ஐந்தனை பகுதிகளாக அமைந்தே இருக்கின்ற குறிஞ்சி முல்லை மருதம் நெய்தல் பாலை என்றுதான் நிலைத்திட்ட நிலங்களையும் ஐந்திணைகளையும் சேர்த்தமைந்த அகலிடமாம் பூமியையும் இயக்கையாம் எழில்மகளால் இயக்குகின்ற நிலையறிந்தோம். இதர நான்கு பூதங்களை இயக்குவதை இனி அறிவோம். வாழ்க வளமுடன்.